வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கிளிப்ஸு R28F. R28Fங்கிற மாடலில் வந்து விரிவாக்கம் பார்த்திங்கன்னா ரெஃபரன்ஸு ஃப்ளோர் ஸ்டாண்டிங். அது வந்து வெளியில் இந்த நிற்க வைக்கிறது டவர் ஸ்பீக்கர்மாங்கல்ல, அதுக்கு பேர் தான் அந்த ஃப்ளோர் ஸ்டாண்டிங்பாங்க. இது வந்து கிளிப்ஸுனாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது வந்து கம்மியெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னால் உள்ள பேக்கு மாடலே வந்து பார்த்திங்கன்னா 50,000க்கு மேலே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 lakhக்கு மேலே இருக்கும். இந்த மாடல் R28F. இதில் R26 ஒன்று வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 2016 மாடலு. ஆனால் கேட்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடல் தான் போடுவாங்க. அடுத்த நெக்ஸ்ட் இயர் வந்து அதே சேமாக போட்டாலும் மாடல் நம்பர் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. R28F நெக்ஸ்ட் வந்தது வந்து X8000, 7000 அந்த மாதிரி அந்த மாதிரி இதில் போட்டாங்க. அப்புறம் R28F ரெஃபரன்ஸ் ப்ரீமியம்னு சொல்லிட்டு ஒரு போட்டாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணி அதை வந்து மாடல் நம்பரை மாற்றிடுவாங்க. ஆனால் கேட்குறதுக்கு அவ்வளோ பியூட்டியாக இருக்கும். நீங்கள்லாம் வந்து பேஸ் வந்து சப்வூஃபர் தான் லெஃப்ட் ரைட்டு சேனல்லாம் வச்சோம்னா இதுக்கு சப்வூஃபர் வந்து தேவையே இருக்காது, அவ்வளோ பேஸ் இருக்கும். அப்புறம் இந்த டைட்டானியம் டியூட்டர்னு அதில் போட்டிருப்பாங்க. அதில் டியூட்டர் வந்து பார்த்திங்கன்னா டைட்டானியம் டியூட்டர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த டியூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கிளாரிட்டி அவ்வளோ இதாக இருக்கும். வாய்ஸாக இருக்கட்டும், ட்ரபிளாக இருக்கட்டும், அவ்வளோ கிளாரிட்டியாக வெளியில் வரும். நம்ம ஹெட்ஃபோன்லாம் கேட்கும் போது நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கே பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ பேஸ் வரும். இதில் வந்து டேரெக்டாக கேட்குற குவாலிட்டி வேறு, ஹெட்ஃபோனில் கேட்குற குவாலிட்டி வேறு. பேஸ் ஹெவியாக வரும்போது அதால் வந்து அந்த ஹெட்ஃபோனில் வந்து சரியாக இது பண்ண முடியாது. ஹெட்ஃபோனு ஸ்பீக்கரே போயிடும், அந்தளவுக்கு பேஸ் இதில் வரும். லெஃப்ட் ரைட்டில் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் வைக்கிறதுக்கு, வீட்டில் ஷோவாக வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பேக்கேஜ்லாம் உண்டு. சென்ட்ரே பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரு எடுத்துட்டிங்கன்னா 40,000 மேலே வரும். சென்ட்ரு சரௌண்ட்லாம் பார்த்திங்கன்னா ரேட் காஸ்ட்லி, எல்லாமே காஸ்ட்லி தான். இதுக்கு காஸ்ட்லி தான் BMW. இது வந்து கிளிப்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா அதில் கோல்டு கலரில், அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து காப்பரில் பண்ணியிருப்பாங்க. அந்த பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். அது வந்து 200 வாட்ஸ் RMSனாலும் என்ன ஒரு 40 வாட்ஸ் நீங்கள் ஒரு ஆம்ப் எடுத்து நீங்கள் போட்டாலும் 40 வாட்ஸ் ஒரு ஆம்ப் போட்டாலும் அதில் கேட்குறதுக்கு குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். 40லேருந்து 200 வாட்ஸ் RMS வரைக்கும் போடலாம். 2 சேனல் ஆம்பு, அப்புறம் இந்த பவர் ஆம்புலாம் போடுவாங்க பாருங்களா, அதுக்கெலாம் வந்து இந்த டவர் ஸ்பீக்கர் வந்து எவ்வளோ அருமையாக இருக்குமோ அவ்வளோ அருமையாக இருக்கும். அது நமக்கு வந்தது, அது நான் உங்களுக்காக டெஸ்ட்டுக்காக நான் பண்ணியிருக்கேன். இதில் 26ங்கிறது வந்து R20 அந்த மாடல் நம்பர்லேயே வந்து சைஸ் வந்துடும் கிளிப்ஸை பொறுத்த வரைக்கும். R28 அப்படின்னா 2 8 இன்ச்சு ஒரு டியூட்ரு, அந்த மாதிரி R28F. அப்புறம் R26F அந்த மாதிரி வந்துடும். இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா RP280, அப்புறம் 260 அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு அடுத்த மாடலில் X8000, 7000, 7000 7 இன்ச்சு ஸ்பீக்கர், 8000 8 இன்ச்சு ஸ்பீக்கர், அந்த மாதிரி அந்த மாடல்லே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடல்லே வந்து எத்தனை ஸ்பீக்கர்ஸ் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லாயிருக்கும், கேட்க அருமையாக இருக்கும். கேட்டு பாருங்கள். உங்களுக்கு சந்தனமே குங்குமமே நில்லடியோ இடிக்கும் சந்தமிழே சந்தமுன்னு சொல்லடியோ
இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில் தேன் சிந்துதடி மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ இனிக்கும் சந்தமமே சந்தமமே நில்லடியோ மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ இனிக்கும் Trigos.